வெல்கம் டு பேர்ட்ஸ்மேன் கிரியேட்டிவ் வேர்ல்டு. நான் இன்றைக்கி முதல் முறையாக ஒரு மிகப்பெரிய ஒரு பேர்ட் ஃபார்ம் தான் இன்றைக்கி நான் பார்க்க போகிறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டர் கடந்து வந்தாச்சு. நான் ஒரு ஆற்று பாலத்தை கடக்க வேண்டியதாக இருந்துச்சு. 2 சைடும் பார்த்தீங்கன்னா ஆறு அப்படியே அழகாக அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. மழை வேற பெஞ்சிச்சா, இதை நின்று ரசிக்கலைன்னா என் மனசு தாங்கவே தாங்காது. டக்குனு என் வண்டியை போய் ஒரு ஓரமாக நிறுத்தி போட்டுட்டு, மழை வேற பெஞ்சிட்டு லேசாக தூரிட்டு இருந்துச்சு. அந்த இருட்டாக இருந்துச்சு. அந்த கிளைமேட்டுக்கு அந்த ஆற்றுக்கிட்ட நின்று பார்க்குறப்போ செம்ம அழகு, செம்ம அழகு. இந்த ஆத்தோரங்களை பார்க்குறப்ப எனக்கு இந்த துப்பறிவாளன் படத்தில் வந்து பிச்சாவரம் ஃபாரஸ்ட் நடுவில் எப்படி 2 சைடு மரச்செடி கொடிகளாக இருக்கும், நடுவில் போட்டிங் போவாங்களா, அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த மாதிரி ஆத்தோரங்களை பார்க்குறப்ப அப்படி தான் இருக்கும். நான் கிட்டத்தட்ட நெருங்கிட்டேன்னு நினைக்கிறேன் நான் போக வேண்டிய இடத்த. என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா, இது கல்லணையை தாண்டி திருக்காட்டுப்பள்ளி பக்கத்தில் இருக்கிற பூண்டி மாதா பசிலிக்கா தான். இந்த சர்ச் தான் இந்த ஏரியாவில் மிகப்பெரிய சர்ச், ரொம்பவே ஃபேமஸான ஒரு சர்ச். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அந்த இடத்த நான் காட்டுறேன் உங்களுக்கு. அங்கே தான் ஒரு பேர்ட் ஃபார்ம் இருக்குது, என் ஃப்ரெண்ட்ஸ் ரெஃபர் பண்ணாங்க. ஸோ நான் போய் பார்க்கலான்ட்டு கிளம்பியாச்சு. நான் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா திரும்ப இந்த வயல்வெளிகள் வேறு என்னை வந்து நில்லு நில்லு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ரோட்டுக்கு நான் 2 சைடும் பார்த்தீங்கன்னா வயல்வெளிகள் தான் ஃபுல்லாக. அது மழை வேற பெஞ்சிச்சா, இந்த மாதிரி பச்சை பசேன்னு அந்த ஈர வாசனை, வயலோட வாசனை எல்லாம் சேர்ந்து செம்மையாக இருந்துச்சு. நேரம் போய்கிட்டே இருக்கட்டு என் பயணத்தை புறப்பட்டேன் திரும்ப. நான் வந்து ஒரு கையில் தான் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன், இன்னொரு கையில் வந்துட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன்னா. சரி அப்படியே போனோம்னா நான் கீழே விழுந்துட்டோம்னு வைங்களேன், அசிங்க போச்சுக்குமார் அந்த கதை ஆயிரும்ன்ட்டு நான் ஃபோனை ஒழுங்காக கீழே வச்சுட்டேன். திரும்ப என் பயணத்தை புறப்பட்டாச்சு. செக்யூரிட்டி நின்று இருந்தார். அவர் இந்த மாதிரிலாம் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிவிட்டு, சரி ஓகேப்பா போப்பா அப்படின்னு உள்ள அலோவ் பண்ணிட்டாரு. பார்க்கிங்கில் ஒரு நல்ல சிறந்த இடமா எதுன்னு பார்த்து ஒரு வண்டியை நிறுத்தி போட்டுடலான்ட்டு ஒரு வழியாக வண்டியை நிறுத்தியாச்சு. அங்கே பார்த்தா செக்யூரிட்டி பணம் வாங்கிட்டு இருந்தார். ஐயோ, என் கையில் வெறும் 20 ரூபா தான் இருந்துச்சு. இவர் எவ்வளோ வாங்க போகிறேன்னு தெரில. அங்கே பார்த்தா ஒரு நிறைய பேர் சில்லற காசு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி 10 ரூபா எடுத்துகிட்டு போவோன்ட்டு போய் அவர்கிட்ட கேட்டேன். ஆனால் எவ்வளோன்னு கேட்டேன். 5 ரூபா தம்பி அப்படின்னு சொன்னார். 5 ரூபா தானே, ரொம்ப நன்றிண்ணே அப்படின்ட்டு அவர் கொடுத்த டோக்கனை வாங்கிட்டு என் கையில் இருந்த 5 ரூபாய் அவர் கையில் கொடுத்துட்டு நன்றிண்ணே அப்படின்ட்டு நான் கிளம்பிட்டேன். ஸோ வாங்க நம்மளோட பேர்ட் ஃபார்ம் எங்கே இருக்கோ அதுக்கு பயணித்து போவோம். நான் போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 புறா வந்து என்னை வெல்கம் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அவங்க நின்றுட்டு இருந்தாங்க. இதுதான் பேர்ட் ஃபார்ம் நினச்சேன். அப்புறம் பார்த்தா வெளியிலேருந்து வர பறவைங்க சாப்பிட்றதுக்காக தண்ணியும் தீனியும் வச்சுருந்தாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அடுத்த பக்கத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தா வாத்து நின்றுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ வாத்துனாலே என் ஃப்ரெண்டு சொல்லுவான், வாத்துக்கறி சூப்பராக இருக்கும் மாப்பிள்ள, நீ சாப்பிட்றியான்னு கேட்பான். ஸோ நான் சாப்பிட்டது கிடையாது. இவ்வளோ அழகாக இருக்க பறவை எப்படி வந்து சாப்பிட்டாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரில. அது எவ்வளோ அழகாக நீந்திட்டுருக்கு. எனக்கு கிட்டக்க போக முடியல. நான் கேட்டேன் போகலாமான்ட்டு. வேணாப்பா நீ போனேன்னா எல்லோரும் வர ஆரம்பிச்சிடுவாங்க, ஸோ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நானும் அதை அவாய்ட் பண்ணிட்டேன். அந்த இடமே பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. சுற்றி பார்த்திங்கன்னா மரம் செடி கொடிகள் தான். மேலே பார்த்தா தென்னை மரம், மாங்காய் மரம், இந்த மாதிரி பல மரங்கள் இருந்துச்சு. கீழேயும் பார்த்தா ஃபுல்லாக செடிங்க தான். ஃபைனலாக நான் பார்க்க வந்த பேர்ட் ஃபார்முக்கு வந்துட்டேன். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பேர்ட் ஃபார்ம் இது. நான் இவ்வளோ பெரிய பேர்ட் ஃபார்ம் நான் பார்த்ததே கிடையாது. ஸோ எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது. ஸோ இதில் என்னென்ன இருக்குன்ட்டு நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா நான் காட்டுறேன். கிட்டத்தட்ட ஒரு 6-7 கேஜ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒன்று ஒன்றா பார்ப்போம். மொதல் கேஜ் பார்த்திங்கன்னா ஸ்டோர் ரூமை தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதில் பார்த்திங்கன்னா பறவைக்கு தேவையான தீனிகள் அனைத்தும் இருந்துச்சு. கோதுமை இருந்துச்சு, தெனை இருந்துச்சு, கம்பு, இந்த மாதிரி பல ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. எலியே நடமாட்டம் வேறு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மூட்டைலாம் ஓட்டையாக கிடந்துச்சு கொட்டி. இவங்க சேஃபாக தான் ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா பறவைங்க வேறு இருக்குது, போட்டு தாக்கிடுவாங்க எலிங்கெல்லாம் சேர்ந்தாங்கன்னா. ஸோ இந்த கேஜ் வந்திங்கன்னா கிட்டத்தட்ட ஸ்டோர் ரூம் தான், வேறு ஒன்றும் இல்லை இதில் பெருசாக. 2வது கேஜில் பார்த்தீங்கன்னா புறாக்கள் இருந்துச்சு. இதில் என்ன பெஸ்ட்டு விஷயம்னா எல்லாமே ஒயிட் காம்பினேஷனில் வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து பர்சனலாக ஒயிட் காம்பினேஷனில் இருக்க புறா தான் ரொம்ப பிடிக்கும். நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. ரோம் இருந்துச்சு, மயில் ரோம் இருந்துச்சு, சிராஜ் இருந்துச்சு, அஸ்கி இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நான் கேட்டேன், எல்லாமே கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். அது நல்ல விஷயந்தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கான ஸ்பேஸ் தான். எவ்வளோ பெரிய கேஜ் பார்த்தீங்களா அதுக்கு. நிறைய வீட்டில் நான் பார்த்துருக்கேன், ரொம்ப சின்னோண்டு பிளேஸில் போட்டு இருட்டில் அடைச்சி வச்சுருப்பாங்க புறாவை. அது மாதிரி இருந்துச்சுன்னா பறவைங்க அடிச்சுக்கும், ஒன்று முட்டையை உடைக்கும், போய் போயிட்டு மற்ற புறாக்கள்லாம் அட்டாக் பண்ணும். ஸோ இந்த மாதிரி பெரிய இடம் கொடுக்குறப்ப உங்களுக்கு பறவைகளுக்கு இடையில வர சண்டைகளை வந்து நீங்கள் முற்றிலும் தவிர்க்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய இடம் பார்த்தீங்களா. அதுவும் கீழே மண் தர இருக்கிறதுனால சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ 2வது கேஜில் பார்ப்போம் என்ன இருக்குது அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட காக்டைல் தான் நினைக்கிறேன், பார்ப்போம். எக்ஸாக்ட்லி காக்டைல் தான். நான் கீழே நிற்கிற பறவையை பார்த்து நான் ஒரு செகண்ட் பயந்துட்டேன், செத்துக்கிது போயிடுச்சா என்னன்ட்டு. அப்புறம் பார்த்தா நான் போய் நின்னதும் மண்டையை தூக்கிட்டு என்னையை பார்த்துச்சு. ஒரு மனுஷன் என்னையை பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. அங்கே பாருங்கள் எப்படி பார்க்குது பார்த்தீங்களா, எவன்டா வேன் சூப்பையா அப்படின்ற மாதிரி பார்க்குது. எனக்கு வந்து ஒரு பர்சனல் ஃபேவரெட்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீடிங் பாக்ஸ் உள்ள ஓட்டையிலேருந்து வெளியே வந்து நிற்கிறது பாருங்கள், அந்த கலர் தான் எனக்கு. லியூட்டினோ காக்டைல் தான் ரொம்ப பிடிக்கும், விச் மீன்ஸ் எல்லோ கலரு.
செம்ம அழகாக இருக்கும். ரெண்டாவது அது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கூட. ஒரு 3000லேருந்து 3500க்குள்ளே எடுத்துடலாம். எல்லா கலர்ஸ் வேரியேஷன் வச்சுருந்தாங்க. சின்னமன் பேரட் வச்சுருந்தாங்க, கிரே காக்கடைல் வச்சுருந்தாங்க, ஒயிட் இருந்துச்சு, ஆல்பினோவும் இருந்துச்சு. ஸோ எல்லா வெரைட்டிஸும் கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கதா சொன்னாங்க. ஸோ நானும் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் அவங்கள்ட்ட. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் அதே ஸ்பேஸ் தான். புறாக்கு எவ்வளோ இடம் இருந்துச்சு அதே ஸ்பேஸ் தான் இதுக்கும் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 பேருக்கு மேலே காக்டெயில் இருந்துச்சு. நான் சொல்கிறதே கம்மின்னு நினைக்கிறேன். ஸோ ப்ரீடிங் பாக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். காக்டெயிலுக்கு வந்து ரொம்ப முக்கியம் ப்ரீடிங் பாக்ஸ் தான். அதுக்கு வந்து நம்ம பானை கட்டவே கூடாது. அதே ஒரு கேஜில் வந்து குட்டி இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கோழி குஞ்சு மாதிரி ஏதோ ஒன்று வச்சுருந்தாங்க. அது சரியாக எனக்கு தெரியல என்ன பறவைன்ட்டு. உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா இந்த பறவையோட பேர் வந்து கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சது கிவின்னு தான் நினைக்கிறேன். நம்ம படித்த புக்கிலலாம் இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் ஒரு பறவை போட்டிருப்பாங்களே கிவின்ட்டு, அப்படின்னு தான் நினைக்கிறேன். தெரியல, இதுவும் தன்னை தான் தின்னுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இது கிடச்சா நானும் வளர்க்கலான்னு தான் இருக்கேன். நல்லா அழகாக, நல்லா பொண்டா கோழி மாதிரி நல்லா உருண்டே அழகாக இருந்துச்சு. ஸோ நம்ம கையிலலாம் வச்சு வளர்ந்தா நல்லாயிருக்கும். அடுத்த கேஜில் பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இருந்தாங்க. இதில் என்ன விஷயம்னா இவங்க தான் உண்மையிலே லவ் பேர்ட்ஸு. நம்ம வந்துட்டு பட்ஜீஸை தான் லவ் பேர்ட்ஸ்னு சொல்லிகிட்டு இருக்கோம். ஆக்சுவலி இவங்க தான் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ். இவங்க தான் உண்மையான லவ் பேர்ட்ஸ். ஸோ இவங்க பார்த்திங்கன்னா எல்லாமே ரிங் டைப் தான் வச்சுருந்தாங்க. பீச் ஃபேஸ்ட் இருந்துச்சு, க்ரீன் ஃபேஸ்ட் இருந்துச்சு, பர்பிள் இருந்துச்சு, வயலட்ஸ் இருந்துச்சு. ஸோ அதுலேயும் பார்த்திங்கன்னா 2-3 பட்ஜீஸ் மாதிரி விட்டுருந்தாங்க. தெரில ஏன் அதில் விட்டுட்டாங்கன்ட்டு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸும் வச்சுருந்தாங்க, பானையும் கட்டியிருந்தாங்க. ஸோ அவங்க ஒரு கன்ஃபியூஷனில் இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், எது வைக்கணும்னு தெரிலன்ட்டு. ஸோ பெஸ்ட் வந்து ப்ரீடிங் பாக்ஸ் தான். சரி, ஓகே, பறவைங்க வந்து அதில் 2-3 பட்ஜீஸ் வேறு இருந்தாங்கல்ல, அது நாளைக்கு இது பானை வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரியாக தெரில, பார்ப்போம். ஸோ நானும் நெக்ஸ்ட் இந்த பறவை தான் வாங்க போகிறேன். ஏன்னா இவங்க பச்சைக்கிளி மாரி ரொம்ப அழகாக இருப்பாங்க. நெக்ஸ்ட் இதில் பார்ப்போம் என்ன இருக்குன்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்ஜீஸ் இருக்காங்க. இவங்களோட ஆரிஜின் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. இவங்க வந்து பட்ஜீஸ் தான் இவங்க பேர். இவங்க வந்து லவ் பேர்ட்ஸ் கிடையாது. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா பானை வச்சுருந்தாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். ஒரு பறவை வந்து ஒரே பானை இருக்கிறத விட அதுக்கு 2-3 பானை ஆப்ஷன் நம்ம கொடுத்தோம்னா அவங்களுக்கு பிடிச்ச இடத்துல போய் அவங்க நல்லா ப்ரீடிங் பண்ணுவாங்க. அது வந்து பறவைங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம். கிட்டத்தட்ட இதில் பார்த்திங்கன்னா ஒரு 30 பேருக்கு மேலே வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். சரியாக தெரில. நான் பார்த்த வரைக்கும் ஒரு 10 பேர் தான் கண்ணுக்கிட்ட தெரிஞ்சேன். ஏன்னா பட்டர்ஃப்ளை மெஷ் வச்சு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப விசிபிளாக என்னால் பார்க்க முடியல. அதனால தான் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டையும் பட்ஜீஸையும் என்னால் ஒழுங்காக காட்ட முடியல எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் டைம் உள்ளே சான்ஸ் கிடச்சிச்சின்னா நான் உள்ளே போய் வீடியோ எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். பார்ப்போம் எந்த அளவுக்கு அது பாசிபிலிட்டி இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் கேஜில் ஃபின்ச்சஸ் இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பேர் தான் வச்சுருந்தாங்க ஃபின்ச்சஸ்ஸு. அதில் பார்த்திங்கன்னா ஒரு கிரே ஃபின்ச்சஸ் இருந்துச்சு, ஒயிட் இருந்துச்சு. ஸோ இதில் ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ தான் இந்த பில் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ஒரு சின்ன கேஜில் தான் போட்டிருந்தாங்க. சும்மா அவங்களே கையால் செஞ்ச ஒரு கேஜில் தான். பார்ப்போம். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஏன்னா அது முயல் குட்டி மாதிரி இருக்குன்னு பார்த்தா அப்புறம் தான் பார்த்தா தெரிஞ்சிச்சு ஒயிட் ரேட்டு. அதுக்கான செட்டப்பு பாருங்கள். அந்த எலி வலையானாலும் தனி வலை வேணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியில் அதுக்கான அது போய் தங்குற இடம், அந்த உள்ள அந்த வலையை எப்படி ரெடி பண்ணியிருக்காங்கல்ல, சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்பெல்லாம் அவங்க வந்து நல்லா வளருவாங்க. இந்த மாதிரி அந்தந்த உயிரினத்துக்கு தேவையான இடத்த நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களோட ப்ரீடிங் ரிசல்ட்லேருந்து அவங்களோட க்ரோத் வரைக்கும் எல்லாமே சூப்பராக இருக்கும். நான் ஃபோக்கஸ் பண்ணி ஜூம் பண்ணி காட்டினேன், பார்த்தீங்களா? அடுத்ததில் பார்த்தீங்கன்னா முயல் குட்டிங்க இருந்தாங்க. சரி முயல் பெருசாக தான் இருந்தாங்க. முயலுங்க நிறையா இருந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு குட்டி முயல் இருந்துச்சு. அந்த குட்டி முயல் என்ன திரும்ப பண்ணிச்சு, பெரிய பெரிய முயலுங்களோட வயிற்று கடையில் போய் பூந்துக்கிட்டு இருந்துச்சு. எல்லாம் அடித்து துரத்தி விட்டாங்க. அப்புறம் வந்து போங்கடா அப்படின்ட்டு அந்த குட்டி முயலும் கிளம்பி இங்கிட்டு தனியாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதோட செட்டப்பு பாருங்கள். அது தங்குற அந்த குகை மாதிரி எவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ இவங்க பண்ணது வந்து செலவும் பண்ணியிருக்காங்க, அதே சமயம் நிறைய ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சு என்னோடய பயணம் புறப்பட போகுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். என்னோடய வண்டியை புறப்பட்டு நான் கிளம்புறேன். ஓகே, பாய்.